அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் கேவிஆர் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குளிர்கால நோய்களான சளி, தும்மல், இருமல் மற்றும் தொண்டை வலி பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முக்கியமா இந்த மாரியான நோய்களுக்கு ஹோமியோபதியில சிறந்த மருந்துகள் உண்டு. இப்ப நம்ம ஒரு பைக்ல ரைட் போறோம். திடீர்னு ஒரு குளிரா ஒரு காத்து அடிக்குது. அடுத்த நாள் பார்த்தா நமக்கு ஒரு தொண்டை வலி மாரி இருக்கு. இல்ல மழையில நனையிறோம். நமக்கு ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு காய்ச்சல் அடிக்கிற மாரி இருக்கு. இந்த மாரியான நோய்களுக்கு ஹோமியோபதியில சிறந்த மருந்துகள் உண்டு. தக்க மருத்துவ முறை பார்த்து மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.